புன்னச்சோலையில் குடியிருப்பாள், பூவாக என்றும் பூத்திருப்பாள். நாடிவரும் மக்களுக்கு நாயகியாய், நாடிவரும் மக்களுக்கு நாயகியாய், கோடி வரம் கொட்டி கொடுத்து நிற்பாள், கோடி வரம் கொட்டி கொடுத்து நிற்பாள். தாழிவரம் கேட்டு நிற்க கொடுத்து நிற்பாள், தாயவளாய் மாறி நிற்க குழந்தை வரம் கொடுத்து நிற்பாள். ஏழைக்கு இறங்கி அவள் தான் வருவாள், குடிசையிலே வந்து நின்று வா என்பாள், குடிசைதனில் வந்து நின்று வா என்பாள். முத்துச் சிரிப்பிலே பவளங்கள் அப்பப்பா சொல்லவோ வார்த்தை இல்லை, மெச்சிட நின்று வரந்தருவாள், மெய்சிலுக்க வந்துதான் தான் நிற்பாள். சாம்பிராணி நாயகிதான் தாயவளும், தடையதை காப்பாற்றும் தாயவள்தான். ஒரு நாள் நான் பார்க்கையிலே வீடுதனில் வந்து நின்று வரந்தன்னை தந்து நின்றாள். கோயிலிலே போக வழியின்றி தவித்த எனக்கு சாம்பிராணி வாசம் என்ன அப்பப்பா, என்னவோ மாயம் அது. அன்றுதான் சடங்குதான், 3ஆம் சடங்கு. சாம்பிராணி நாயகி என்னை தேடி நின்றாள். வயிற்றிலே கருவுற்ற 3 மாத குழந்தையால் படிதாண்டி போக வருத்தமுற்று எண்ணிய சிந்தையில் தாயவளை எண்ணிய போது வந்து நின்றாள் நாயகிதான். மறுநாளும் சென்றேன் தாயவளை கண்ணுருக பாடி நின்றேன் தாயின் அருளை. ஒரு குறையும் இல்லை எனக்கு, கேட்க எதுவும் இல்லை அவளிடத்தில். அனைத்துமே சீராட்டி பாராட்டி வளர்த்து நின்றாள், அப்பனை உணர தானும் நின்றாள். சொல்ல வார்த்தை இல்லை. எத்தனை காலங்கள் தொடர்ந்து என் குலதெய்வமாய் வழிபட்டு நான் நிற்கின்றேன். சிறிய வயதினிலே ஓலை குடிசைதனில் புன்னைச் சோலை அவள் பூத்து நின்றாள். இன்று பெருங்கோயிலாக காட்சி தருகின்றாள். கோபுரம் இருக்கின்றது, பார்க்கவே 108 தளங்கொண்ட வழிபாடு மிக்க வரப்பிரசாதமாய் வானுயர்ந்து நிற்கின்ற கோபுரம்தான். அழகிய சிலைகளும் சிற்பப்பாடுகளும் நிறைந்திருக்கின்றன. கோயிலிலே தொண்டர்கள் அன்பு மழையாய் பொழிந்த வண்ணம் மக்கள் கூட்டமாய் பல திசையிலும் பல கோடி மக்கள் இன்புற்று அங்கு வந்து என்னை காப்பும் சாத்திற்று அம்மனை வழிபட்டு கேட்ட வரம் பெற்று வீடு சென்றனர். அம்மாவின் பெருமைதனை அடியவளால் சொல்ல வார்த்தை இல்லை. எனினும் என் மனதில் தோன்றியதை உரைத்து நிற்கின்றேன். உன்னைச் சோலையவள் குலதெய்வம் என் தாயவள் என்று நிற்க என் மனதில் பதறுகின்றது, சொல்லவும் முடியாமல். தாயவளின் பெருமைதனை அறிந்த நான் சொல்ல எண்ணி இருந்தும் வார்த்தைகள் முந்தி முக்காடு போட்டு அழுது நிற்கின்றன. எதையும் சொல்ல விருப்பமின்றியல்ல, எதையும் சொல்ல வார்த்தை இல்லை என்பதற்காக மட்டும்தான். தெரியாத எதுவும் தெரியாத என்னை கவிபாட வைத்தாளோ என்னமோ. ஈழத்து கவிமுரசு வாணி செல்வராஜா என்னும் பேர் நாமத்தை கொண்டு அவள் என் பேரையும் நிறுத்தி வைத்துள்ளாள். அப்பனுள்ளே அம்மையை காண்பதனால் என்னமோ இருவரையும் ஒன்றாகவே தோற்றமளிக்கின்றது. எழுதி வைத்த வரிகளல்ல, வார்த்தையாய் கொட்டி நிற்கின்றேன். வருகின்ற சொற்களை கொண்டு பூமாலை தொடுக்கின்றேன். பத்தினி அவள், வெப்பிலை காரி,
ஐயனின் பாதி சரி பாதி. புன்னைச்சோலை காளியம்மாவின் புகழ் பாட பல கோடி வரம் கிடைக்கும். தினம் நாடி வருவோர்க்கு ஏது குறை இன்றி காப்பாள் என் மகமாய். நன்றி, வணக்கம். எழுத்து கவிமுரசு வாணி செல்வராஜன். நன்றி.